ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேக்கரி ஸ்டைலில் குலோப் ஜாம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி எம்டிஆர் குலோப் ஜாம் மாவு தான் எடுத்திருக்கேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எம்டிஆர் இல்லை அப்படின்னா எம்சிஆர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பிகினர்ஸாக இருந்தால் பேக் சைடில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு பாக்கெட் மாவையும் இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரப்பகுதிகள்லாம் கட்டிகள் இல்லாமல் நல்லா கைகளாலே நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டு பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஒரு பாக்கெட் குலோப் ஜாம் மாவுக்கு 3/4 டம்ளர் தண்ணீர் தேவைப்படுங்க. பிசைஞ்சு எடுத்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. கைகளாலே நல்லா அடிச்சு விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குலோப் ஜாம் நல்லா இருக்குங்க. இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு காட்டன் துணியில் ஈரமாக்கி அதை மூடி வச்சிடுங்க. அது ஊற சமயத்தில் நம்ம சுகர் சிரப்பு எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ஒரு பாக்கெட் குலோப் ஜாம் மாவுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். 1/2 டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஜீனி கரையணும், கம்பி பதங்கிறது எதுவும் கிடையாது. சுகர் நல்லா கரைஞ்சிடணும். ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு சுகர் சிரப்பு தண்ணியாகவே இருக்கணும் அப்படின்னா ஒரு 4 ட்ராப் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா தண்ணியாகவே இருக்கும். நம்மளுடைய சுகர் சிரப்பு கெட்டியாகாது. கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஊற வச்சு எடுத்த குலோப் ஜாம் மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை விட நீங்கள் சின்னதாக கூட போட்டுக்கலாம். இது நார்மல் சைஸுங்க. நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம குலோப் ஜாம் செய்யும் பொழுது எண்ணெய் ஹை ஃப்ளேமில் சூடாக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மேலே ப்ரௌனிஷாக இருக்கும், ஆனால் உள்ளே மாவு வெந்திருக்காது. அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மேலே ப்ரௌனிஷாக இருந்துச்சு அப்படின்னாவே உள்ளே சரியாக வெந்திருக்காது.
ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்திருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம குலோப்ஜாம் உருண்டையை பொரிச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற குலோப்ஜாமையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜீராவில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பொரிச்சு எடுத்ததும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் குலோப்ஜாம். ஊறி வந்ததும் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க சைஸு. என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சுவையான பேக்கரி ஸ்டைலில் குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தேங்க்ஸ் டு வாட்சிங் மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ்.